தேர்ஸ்டே. ஸோ அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பழைய சாதம் அண்ட் சின்ன வெங்காயம் அப்புறம் ஊறுகாய். ஸோ நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் இந்த நெட்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் சுட்டுட்டு வந்தது. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு ஸோ அதில் போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும் அண்ட் ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும். அண்ட் இன்றைக்கி ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரல. ஸோ நான் வந்து இந்த ஆர்கனைசிங் வேலை எனக்கு பிடிச்ச வேலை. ஸோ அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அண்ட் இன் பிட்வீன் தெம்புக்காக ஆரஞ்ச் கேரட் ஜூஸ். ஸோ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் அந்த மாதிரி குட்டி குட்டியாக க்ளீன் பண்ணி போடுறதே வந்துட்டு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிறதுலாம் மட்டும் இந்த ஜிப்லாக் பேக்ஸில் போட்டேன். அண்ட் ரிமைனிங் வந்துட்டு கொஞ்சம் அந்தளவுக்கு காற்று தேவையில்லை அப்படின்றதுலாம் ஸோ வாங்கிட்டு வந்த கவர்லேயே வந்துட்டு அப்படியே நாட் போட்டு வச்சுட்டேன். நான் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணுற ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப எஸ்தட்டிக்காக க்யூட்டாலாம் இருக்காது. ஸோ எனக்கு வந்துட்டு ஈஸியாக யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணுவேன். பார்க்க அழகாக இருக்கோ இல்லையோ ஸோ எனக்கு வந்துட்டு யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கணும். ஸோ இதோட அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.